பொதுத்தமிழ். சொற்பொருள் அறிதல். செய்யோன் திருமகள். காணகம் காடு. பூரியார் இழிந்தவர். ஆகடியம் ஏளனம். மொயம்பு வலிமை. புல்லியர் அறிவில்லாதவர். கற்றளி அஃதாவது கல் கூட்டல் தளி கற்கோயில். தொய்வு இளைப்பு. கூலம் தானியம். அதர் ஆறு என்றால் வழி. ஆற்றுணா என்றால் கட்டுச்சோறு. சலம் என்றால் வஞ்சனை. மடவர் வனிதையர் என்றால் பெண்கள். அரம்பை என்றால் வாழை. கார் விசும்பு என்றால் மேகம். விசும்பு என்றால் வானம். எழில் என்றால் மேகம். இம்பர் என்றால் இவ்வுலகம். உம்பர் என்றால் மேலுலகம், விண்ணுலகம் அல்லது வானுலகம். மாசு என்றால் குற்றம். வசை பழி குற்றம். கைமாறு பதில் உதவி. அழுக்காறு என்றால் பொறாமை. சோமன் பிறை மதி என்றால் சந்திரன். திங்கள் என்றாலும் சந்திரன் அல்லது மதி. திங்கள் என்றால் இன்னொரு பொருள் மாதம். சமூகம் என்றால் மக்களின் தொகுப்பு. தொழும்பர் என்றால் அடிமை. சோரன் என்றால் திருடன். ஆகுலம் என்றால் வீண் ஆரவாரம். செரு என்றால் போர்க்களம். அடுகளம் என்றாலும் போர்க்களம். செரு என்றால் வயல். குறவர் என்றால் பெற்றோர் அல்லது சான்றோர். குறவர் என்பது ஓர் இனம். கடலை குறிக்கக்கூடிய சொற்கள் விரிநீர், ஆழி, முன்னீர், பௌவம், பறவை, ஆற்களி. அவதூறு என்றால் பழிச்சொல். கருமம் என்றால் கடமை. வேரல் என்றால் வெற்றி பெறுதல். கவரல் என்றால் மனம் கலங்குதல். செல்வத்தை குறிக்கக்கூடிய சொற்கள் ஆக்கம், உடைமை, திரு, மாடு, சீர். ஐயமுதம் என்றால் பஞ்சாமிர்தம். ஊதியம் என்றால் நற்பேறு. சுரும்பு என்றால் வண்டு. மதுகரம் என்பதன் பொருள் தேனீ. வேய் கழை என்பதன் பொருள் மூங்கில். உரம் என்றால் வலிமை. திண்மை என்றாலும் வலிமை. முண்டகம் என்றால் தாமரை. மமதை ஆணவம் என்றால் செருக்கு. இல்லார் என்றால் வறியவர். மறுப்பு என்பதன் பொருள் தந்தம். கவ்வை என்றால் ஆரவாரம். அள்ளல் என்றால் சேறு. விழுப்பம் என்பதன் பொருள் சிறப்பு அல்லது பெருமை அல்லது மேன்மை. படகு இதனுடைய சரியான பொருள்கள் காவாய், தெப்பம், மரக்களம், தோணி. பழனம் என்றால் வயல். சூள் என்றால் கருப்பம். சூள் என்றால் சூளுரை, சபதம். தகவு என்றால் நன்னடத்தை. இசை என்றால் புகழ். வசை என்றால் பழி. நட்டார் என்றால் நண்பர். பகைவரை குறிக்கக்கூடிய சரியான சொற்கள் செருணர், வட்டார், அயலவர், அல்லார். புதும்பர் என்றால் சோலை. பொலம் என்றால் அழகு. தார் என்றால் மாலை. வாவி என்றால் குலம். பாவி என்றால் பாவம் செய்தல். நவ்வி பிணை என்பது மானை குறிக்கும். உயிர் என்றால் நகம். வைகள் என்றால் நாள். மூப்பு என்பது முதுமையை குறிக்கும். சால்பு என்றால் நிறை பண்பினை குறிக்கும். நரை என்றால் தேன். நரை என்றால் வெளுத்தல். குருசு என்பது சிலுவையை குறிக்கும். அகவை என்பது வயதினை குறிக்கும். மிடரு எருத்தம் என்பது கழுத்தனை குறிக்கும். நுதல் என்பது நெற்றி. நுசுப்பு
என்பது இடை, மருங்கு என்றால் பக்கம், வன்மம் என்றால் தீராப்பகை, பாந்தல் அரவு பனி என்பது பாம்பினை குறிக்கும், உற்றுழி என்பது துன்புறு காலம், திணை என்பது தானியம், திணை என்றால் ஒழுக்கம், நாட்டம் என்றால் விருப்பம், பராவுதல் என்றால் வணங்குதல், வழுத்துதல் என்றால் வாழ்த்துதல், கலாபம், வேழம், வாரணம் என்பது யானையை குறிக்கக்கூடிய சொற்கள், களிறு என்றால் ஆண் யானை, பிடி என்றால் பெண் யானை, வசி என்பது மழை, மலையை குறிக்கக்கூடிய சொற்கள் வெற்பு, கோடு, குன்று, சஞ்சலம் என்றால் மனக்கவலை, பீலி என்றால் மயில் தோகை, ஏமம் என்றால் பாதுகாப்பு, அரண் என்றால் மதில் சுவர், தரு என்றால் மரம், திகிரி என்றால் ஆணை சக்கரம், ஏறு என்றால் ஆண் சிங்கம், அல்லல் என்றால் துன்பம், தரங்கம் என்பதன் பொருள் கடல் அலை, புறம்பு என்பதன் பொருள் வரப்பு, மெத்தனம் என்றால் தாமதம், மடமை என்பதனுடைய பொருள் மூடத்தனம், புத்தேல் உலகு என்றால் தேவர் உலகு, நகை என்றால் அணிகலன், சிரிப்பு அல்லது குறுஞ்செரிப்பு, கூற்றம் கூற்றுவன் என்றால் யமன், அற்றம் அழிவு அல்லது இறுதி என்பது பொருள், மனோபாவம் என்றால் உலப்பாங்கு, பூசனை என்றால் வழிபாடு, கணிகை என்றால் பரத்தை அதாவது விலைமாது, கிரணம் என்றால் ஒளிக்கதிர், சிந்தை என்றால் மனம், நெருப்பை குறிக்கக்கூடிய சொற்கள் கனல், அனல், அழல், வீரியம் என்றால் ஆற்றல் அல்லது சக்தி, ஒருங்கு என்றால் சமமாக, அண்மை என்றால் பக்கம், சேய்மை என்றால் தூரம், ஊறு என்றால் துன்பம், பேணுதல் என்றால் பாதுகாத்தல், ஈரம், கருணை, அருள் என்பது இரக்கத்தை குறிக்கும், கொற்றம் என்றால் வெற்றி, கொற்றவன் என்றால் அரசன், திடல் என்றால் திறந்த வெளி, யாக்கை, மெய் இவை உடலினை குறிக்கும், இரும்பூது என்றால் வியப்பு, குற்றத்தை குறிக்கக்கூடிய சொற்கள் ஏதம், புரை, மாசு, வசை, பேழை என்றால் பெட்டியினை குறிக்கும், குழந்தையை குறிக்கக்கூடிய சொற்கள் மதலை, குழவி, வறுமையை குறிக்கக்கூடிய சொற்கள் இன்மை, நல்குரவு, பங்கயம் என்றால் தாமரை, பதுமம் என்றாலும் தாமரை, முண்டகம் என்றாலும் தாமரை, கவின் என்றால் அழகு, பிலார் என்றால் சிறப்பில்லாதவர், வழியை குறிக்கக்கூடிய சொற்கள் மார்க்கம், அதர், ஆறு, மார்க்கம் என்றால் நெறி, முகாம் என்றால் பாசறை, மாண்பு என்பதன் பொருள் பெருமை, புல் என்பதன் பொருள் பறவை, எல் என்பதன் பொருள் தாவரம், பீழை என்றால் கண்ணில் உண்டாகும் அழுக்கு, சாந்தம் என்றால் அமைதி, சந்தனம், விந்தகம் என்றால் கல்வித்திறன், எண்ணறிவு என்றால் கணித அறிவு, நுண்ணறிவு என்றால் ஆழமான நுட்பமான அறிவு, பீழை என்றால் பழி, அமரர் என்றால் என்றும் வாழ்பவர், சான்றோர் என்றால் மேலானவர், சீலம் என்றால் ஒழுக்கம், கிளைஞர் என்றால் உறவினர், பாரகம் என்றால் இவ்வுலகம், கூவல் என்பதன் பொருள் கிணறு, அடிமை என்பதன் பொருள்கள் தாதன், தாசன், மேகம் என்பதனுடைய பொருள்கள் கொண்டல், எழிலி, விசும்பு, நித்திலம் என்றால் முத்து, இடுக்கன் என்றால் துன்பம், யாமம் என்றால் இரவு, உலகத்தை குறிக்கக்கூடிய சொற்கள் வையகம், பூமி, புவனம், அகிலம், பார், தரணி, பூதலம். சூரியனை குறிக்கக்கூடிய சொற்கள் ஞாயிறு, ஆதவன்,
பகலவன், கதிரவன், எள்ளி, பரிதி, வெய்யோன். நலிவு என்றால் கேடு அல்லது துன்பம். காணம் என்றால் பெண். காணம் என்றால் காடு, பாட்டு. அரி என்றால் திருமால், சிங்கம். நுணல் என்றால் தவளை. குதிரையை குறிக்கக்கூடிய சொற்கள் புரவி, துறக்கம். கீர்த்தி என்றால் புகழ். மூர்த்தி என்றால் உருவம். வீறு என்றால் பெருமை. கமுகம் என்றால் பாக்கு. சேரல் என்றால் செல்லுதல். மேவல் என்றால் மேற்கொள்ளுதல். நொய்மை என்றால் மென்மை. இந்தனம் என்றால் விறகு. கொல்லை என்றால் வீட்டின் பின்புறம். ஒழி என்றால் நீங்கு. நித்தம் என்பதன் பொருள் நாள்தோறும். நன்னீர் என்றால் தூய்மையான நீர். துப்பட்டி என்றால் போர்வை. அவா என்பதன் பொருள் ஆசை. வெகுளி என்றால் கோபம். மாந்தர் என்றால் மனிதர். கனவு என்பதன் பொருள் உறக்கம். மந்தி என்பதன் பொருள் குரங்கு. ஏமலி என்றால் நாய். பராவி என்றால் புகழ். நாடி என்பதன் பொருள் விரும்பி. இணை என்றால் சேர். பனி என்பதன் பொருள் வேலை. அஞ்சி என்றால் பயந்து. பிஞ்சி என்பதன் பொருள் அதிகம். மடல் என்றால் கடிதம். சினம் கோபம். சுவடி பாடநூல். பேரு செல்வம். பரி என்றால் குதிரை. மறை என்றால் மான். வான் என்றால் உயர்ந்த. நன்றி என்றால் நன்மை. நதி என்பதன் பொருள் ஆறு. வசந்தம் என்பதன் பொருள் இளவேனில். வையம் என்பதன் பொருள் உலகம். கேண்மை என்றால் நட்பு. தொகை என்றால் தொகுத்தல். பேரானந்தம் என்றால் பேரின்பம். பார் என்றால் உலகம். சீர் என்றால் பெருமை. பலகனி என்றால் சன்னல். ஆர்வம் என்பதன் பொருள் விருப்பம். புரி என்பதன் பொருள் செய். குடி என்றால் குடும்பம். தொன்மை என்றால் பழமை. மருங்கு என்பதன் பொருள் பக்கம். மரம் என்றால் வீரம். கலம் என்றால் கப்பல். அவலம் என்றால் துன்பம். மாரி என்பதன் பொருள் மழை. நல்கும் என்றால் தரும். ஆக்கம் என்பதன் பொருள் செல்வம். புனல் என்றால் நீர். இன்மை என்றால் வறுமை. சங்கமம் என்றால் கூடல். நித்திரை என்பதன் பொருள் உறக்கம். இடர் என்றால் துன்பம். கழனி என்பதன் பொருள் வயல். ஈகை என்பதன் பொருள் கொடை. தலை என்றால் கட்டு. இறை என்பதன் பொருள் கடவுள். முயற்சி என்றால் உழைப்பு. சிந்தை என்றால் மனம். முதன்மை என்றால் தலைமை. வையகம் என்பதன் பொருள் உலகம். வானுலகம் என்றால் விண்ணுலகம். ஞாலம் என்றால் உலகம். சால்பு என்றால் சான்றாண்மை. நயன் என்றால் நன்மை. மாசற்றார் என்பதன் பொருள் குற்றமற்றவர். கேண்மை என்பதன் பொருள் நட்பு. விழுமம் என்பதன் பொருள் துன்பம். இன்னா என்பதன் பொருள் துன்பம். உள்ள என்றால் நினைக்க. கிளைஞர் என்றால் உறவினர். பைங்கூழ் என்றால் பசுமையான பயிர். குடிமை என்றால் குடிப்பிறப்பு. ஈதல் என்றால் பிறருக்கு கொடுத்தல். புகர் என்றால் சுக்கிரன். உத்தரம் என்றால் விடை, மறுமொழி. கல் என்றால் மலை. எல் என்றால் பகல். பகல் என்பதனுடைய இன்னொரு பொருள் கூறு. சிலை என்றால் கல். மாது என்பதன் பொருள் பெண். பொறுமினார் என்றால் வருந்தினார். துயர் என்பதன் பொருள் துன்பம். கவர்ந்து என்றால் திருடி என்பது பொருள். கைவிட என்றால் வருந்திட. கிளர்ந்து என்றால் மிகுந்து. புனைதல் என்பதன் பொருள் சூடுதல். உரண் என்றால் திண்ணிய அறிவு. உள்ளம் என்றால் ஊக்கம். மடி என்பதன் பொருள் சோம்பல். சுரம் என்றால் விழி. செலவு என்றால் பயணம். குற்று என்பதன் பொருள் கூறுதல், பேச்சு. துறை என்பதன் பொருள் படிக்கட்டு. செற்றம் என்றால் கோபம். நாணம் என்றால் வெட்கம். பேனார் என்றால் பகைவர். பொறை என்பதன் பொருள் பொறுமை. கார் என்பதன் பொருள் மேகம்.
ஆண்மை என்றால் பெருமை. புகரோன் என்றால் சுக்கிரன். முருகு என்பதன் பொருள் அழகு. தொடை என்றால் மாலை. குழல் என்பதன் பொருள் கூந்தல். வாளை என்பதன் பொருள் இளமை. கயல் என்றால் மீன். சேய் என்றால் மகன். விரல் என்பதன் பொருள் வெற்றி. மறையான் என்பதன் பொருள் சுக்கிரன். தலவம் என்பதன் பொருள் முல்லை. உபரி என்றால் கடல். புவி என்பதன் பொருள் உலகம். ஆவணம் என்பதன் பொருள் சீட்டு. நல்கு என்றால் கொடு. உவகை என்பதன் பொருள் மகிழ்ச்சி. ஆவி என்பதன் பொருள் உயிர். மேவி என்பதன் பொருள் பொருந்தி. சுற்றம் என்பதன் பொருள் உறவு. வேந்தன் என்றால் அரசன். மறையோர் என்றால் அந்தனர். தருணம் என்றால் சமயம். சரணம் என்றால் அடைக்கலம். அயில் என்பதன் பொருள் வேல். குகன் என்றால் முருகன். செவ்வேல் என்றால் முருகன். மௌலி என்றால் கிரீடம் மணிமுடி. கரம் என்பதன் பொருள் கை. ஆடகம் என்பதன் பொருள் பொன். துடி என்றால் உடுக்கை. தரிசு என்றால் விளையாத நிலம். சந்நிதி என்றால் கோயில். மாண்பு என்பதன் பொருள் பெருமை. வகுத்தார் என்றால் அமைத்தார் என்பது பொருள். கீர்த்தி என்பதன் பொருள் பெருமை. போகம் என்றால் இன்பம். செல்வழி என்றால் பயணம். ஞான் என்பதன் பொருள் கயிறு. ஏவலர் என்றால் பணியாளர். ஒருத்தனர் என்பதன் பொருள் தண்டித்தனர். நடுவண் அரசு என்றால் மத்திய அரசு. பலு என்பதன் பொருள் சுமை. ஆழி என்பதன் பொருள் கடல். பூத்த என்பதன் பொருள் மலர்ந்த. தொகுப்பு என்றால் கோவை. உண்டி என்பதன் பொருள் உணவு. யாக்கை என்றால் உடம்பு. அற்றது என்றால் செரித்தது. வீடு என்பதன் பொருள் ஒலி. ஆகம் என்றால் உடல். நுதல் என்றால் நெற்றி. பீடு என்பதன் பொருள் பெருமை. கழகம் என்றால் சங்கம். இகுதர் என்பதன் பொருள் புலவர். தாதை என்றால் தந்தை. உருகுநீர் என்றால் ஒழுகும் நீர் என்பது பொருள். தேரா என்றால் ஆராயாத என்பது பொருள். வேணி என்றால் சடை. வல்லை என்றால் விரைந்து. பையுள் என்றால் கவலை. ஆர் என்பதன் பொருள் நிறைந்த. பறக்கழி என்றால் பெரும்பழி. சிலை என்றால் அம்பு. வாரம் என்பதன் பொருள் உரிமை. அரி என்றால் சிங்கம். அரி என்பதன் பொருள் பரல், அதாவது சிலம்பில் உள்ள பரல். மண்பதை என்றால் மக்கள். செற்றல் என்றால் அழித்தல். கொற்றம் என்பதன் பொருள் வெற்றி. அலமரல் என்றால் நிலை களங்கள். எம்பி என்றால் தம்பி. முனிதல் என்றால் சினம் கொள்ளுதல். மர்மம் என்பதன் பொருள் மார்பு. தாழுகன் என்றால் அரக்கன். கோரல் என்றால் கொலை. பானு என்பதன் பொருள் சூரியன். பொன்னுலகம் என்றால் தேவருலகம். வாலறிவன் என்றால் கடவுள். பணிவிடை என்பதன் பொருள் குற்றேவல். ஆர்வலர் என்றால் அன்புடையவர். அரிமின் என்றால் அறநெறி. அஞ்சுமின் என்பதன் பொருள் கூற்றம். பொறுமின் என்பதன் பொருள் கடுஞ்சொல். பெருமின் என்றால் பெரியாருடைய வாய்ச்சொல், அதாவது பெரியோர் வாய்ச்சொல். சமுதாயம் என்றால் மக்களின் தொகுப்பு. மனோபாவம் என்றால் உளப்பாங்கு. மூதாதையர் என்றால் முன்னோர். இடர் என்றால் துன்பம். தொன்மை என்றால் பழமை. ஓங்க என்றால் உயர. இன்றியமையாதது என்றால் முக்கியமானது. வனப்பு என்பதன் பொருள் அழகு. முனிவு என்பதன் பொருள் சினம். வெறுக்கை என்பதன் பொருள் ஊக்கம். முகில் என்றால் மேகம். தடவரை என்பதன் பொருள் அகன்றமலை. கழனி என்பது வயலை குறிக்கும். பெற்றம் என்றால் பசு. கிளைஞர் என்றால் உறவினர். சிவிகை என்றால் பல்லக்கு. இகல் என்பது பகையை குறிக்கும். மழலை என்றால் குழந்தையை குறிக்கும். மறவன் என்றால் வீரனை குறிக்கும். மாக்கள் என்பது விலங்கு. யாக்கை என்றால் உடல். இல் என்பது வீடு. நான் என்றால் வெட்கம். அணி என்பது அணிகலன்.
நிறை என்றால் மன அடக்கம்,